வணக்கம், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் மாநில மலர் என்று சொல்லப்படுகிற செங்காந்தள் மலரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதான் செங்காந்தள் மலர். இதுதான் தமிழ்நாட்டோட மாநில மலர்னு நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. இந்த செடியை நல்லா பார்த்துங்க. இது கொடி மாதிரி தான் வந்திருக்கு, செடியும் கூட சொல்ல முடியாது, கொடி மாதிரி படர்ந்து வந்திருக்கு. பூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதுதான் அதோட பூ. இந்த செடி இது பார்த்திங்கன்னா விளைவின் நிலத்தில் இருக்காது, எங்கேயாவது வேலி வரும் இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே நாங்கள் நின்றுட்டு இருக்கிற ஏரியா பார்த்திங்கன்னா ஒரு கரடு மாதிரி. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய மூலிகைகள் இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த இதில் பார்த்திங்கன்னா ஆடு மாடு தான் மேய்ச்சிட்டு இருப்பாங்க, விளைநிலம் கிடையாது. இது ஒரு தரிசு நிலம் மாதிரி. இங்கே நிறைய செடிகள் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் தான் பார்த்திங்கன்னா ஒரு வனப்பகுதி மாதிரி சிறுசாக இருக்குது. இங்கே இந்த செங்காந்தள் செடியை நம்ம பார்க்குறோம். இதோட சின்னதாக இருக்கும்போது இது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுதான் சின்னதாக செங்காந்தள் செடிங்கிறது ரொம்ப சின்னதாக விதை முளைச்சி இந்த மாதிரி வந்திருக்கு. இதுதான் செங்காந்தள் செடி. இது கொஞ்சம் பெருசான எந்த லெவலில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த லெவலில் இருக்கும். இது கொஞ்சம் பெருசாக ஆனதுக்கப்புறம் அதுவே இன்னும் கொஞ்சம் பெருசானது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. அப்படியே ஒரு பாதி செடியாகவே மாறிடுச்சு. இது வரைக்கும் இந்த ஹைட்டில் அது பார்த்திங்கன்னா ஒரு 2 அடிக்கு வளர வரைக்கும் செடி மாதிரியே நின்றுட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு செடியோ மரத்தையோ ஒட்டி வாழ்கிறதுக்கு ஆரம்பிச்சிக்குது. என்னென்னா அதில் அப்படியே படர்ந்து அந்த செடியில் அப்படி படர்ந்து வருது. இப்படி படர்ந்து பார்த்திங்கன்னா ஏறி அப்படியே அந்த செடியோட ஒன்று சுருண்டு மாதிரி ஒட்டிக்குது. இதுதான் பாருங்கள் அதோட முக்கும்பாங்க. இது செங்காந்தள் பூ பூக்கிறதுக்கு முன்னாடி இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பூ பூத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது இந்த பூவே உங்களுக்கு முத்திருச்சு அப்படின்னா அதுலேயே காய் பிடிக்கும். இந்த செடியை பாருங்கள், இதில் பார்த்திங்கன்னா காய். இது பூ வாடிடுச்சு. சென்ட்ரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சென்ட்ரல் இருக்கிறது தான் காய். இருங்க கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். இதுதான் செங்காந்தள் செடியோட கொடியோட காய். இப்படி இருக்கும். நல்லா பாருங்கள், இந்த காய் வரைஞ்சுன்னா இதில் செடி முளைக்கும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆவாரம் செடி இருக்குது. இதுதான் ஆவாரம் செடி. சர்க்கரை வியாதிக்கு மருந்தாக பயன்படுவது ஆவாரம் பூ. குழந்தைகளுக்கெல்லாம் தேய்ப்பாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு, பெண்கள் எல்லாம் ஆவாரம் பூ தேய்ச்சிக்குவாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா வத்த குழம்பு செய்கிறது சுண்டைக்காய் செடி இருக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா கத்திரி செடி மாதிரி இருக்கும். கத்திரிப்பூ கலர்லேயே பூவும் பிடிக்கும், கத்திரிப்பூ மாதிரியே. ஆனால் இது கத்திரி செடி கிடையாது, இது சுண்டைச்செடி, சுண்டைக்காய் செடி. சுண்டைக்காய் பாருங்கள், இதுதான் சுண்டைக்காய். இதை கிராமத்து சைடெல்லாம் நிறையா பொரியல் மாதிரி இல்லைன்னா வத்தக்குழம்பு மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. வயிற்றில் ஏதாவது பூச்சி இருந்தால் தலையில் பொடுகு இருக்கிறவங்களோட இதை அரைச்சி பூசுவாங்க இந்த தலையை. ஸோ அதோட காய் இதுதான் சுண்டைக்காய். நீங்கள் பாருங்கள், கீழே ஒரு செடி இருக்குது, இதில் நிறைய காய் இருக்குது. இதுதான் சுண்டைக்காய். க்ளோஸ்அப்பில் பாருங்கள், சின்னதாக இருக்கும். இந்த சுண்டைக்காயை காய வச்சு வத்தல் மாதிரி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வேணும்போது சாப்பிடலாம். நிறைய கடைகளில் ரோட்டோரம் நீங்கள் போய் மோர் இந்த மாதிரியெல்லாம் கூழ் வாங்கி கம்மங்கூழெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. அந்த கடைகளில் பார்த்திங்கன்னா இதோட வத்தல் எல்லாம் வச்சுருப்பாங்க. இது ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. ஆவாரம் பூ பாருங்க, நிறைய பக்கத்துலேயே அரப்பு மரம், ஆர்கானிக் ஷாம்பு.
இந்த மரத்தை வந்து பார்த்திங்கன்னா அரப்பு செடின்னு சொல்லுவாங்க. இது மரமாக ஆயிடுச்சு. இந்த கொழுந்தை வந்து அப்படியே பச்சையாக அரைச்சும் பூசுவாங்க. கோயம்புத்தூர் ஈரோடு சைடில் பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் மாப்பிள்ளைக்கு எண்ணெய் தேப்புன்னு ஒன்று இருக்கும். அப்போ வந்து இந்த அரப்பு தான் போடுவாங்க. ஷாம்பு பார்க்க மாட்டாங்க. எண்ணெய் தேய்ச்சி மாப்பிள்ளை குளிக்க வச்சு அரப்பு போட்டு குளிப்பாட்டுவாங்க. இதை வந்து காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஷாம்பு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். தலையில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருப்போம் இதை பற்றி, பார்த்துக்குங்க சேனலில். அவ்வளோதான். இன்னொரு நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பார்க்கலாம். தேங்க்யூ. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க பண்ணிடுங்க.